வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சீஃபாங் ஃபவுட்டிலருடைய டேப்லெட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு ரேக்ராம் எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆப்ரேட்டிங் ராடு ரெண்டுத்தையும் ஃபிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ரேக்ராமை ஃபிட் பண்ணுறோம். இந்த ரேக்ராம் தான் பார்த்திங்கன்னா இன்லெட் வால்வு எக்ஸாஸ்ட் வால்வு எப்போ ஓப்பன் ஆகணும் க்ளோஸ் ஆகணுன்ட்டு ஆப்ரேட் பண்ணுறதே இந்த ரேக்ராமுடைய வேலை தான். கீழே இருக்கிற ஆப்ரேட்டிங் ராடு ரெண்டும் டேப்லெட்டில் உட்காந்துட்டு நெக்ஸ்ட்டு இந்த குதிரையில் கரெக்டாக ஃபிட் ஆகணும். ரெண்டும் ஃபிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்ப்ரிங் வாஷர் ரெண்டுக்கும் ஸ்ப்ரிங் வாஷர் போட்டு 16 சைஸ் நெட்டு போட்டு லாக் பண்ணணும். இந்த பவர் டெய்லர் பார்த்திங்கன்னா ஓவர்லோட் ஆகிட்டு இந்த ரேக்ராம் குதிரை உடஞ்சிட்டு இருந்தது. அதனால தான் இந்த வண்டிக்கு சேஞ்ச் பண்ணுறோம். போல்டு போட்டு ஃபுல்லாக டைட் பண்ணிடணும். டைட் திட்டமான டைட் தான் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டைட் வச்சிங்கன்னா சென்டராக உடஞ்சிரும். பாருங்கள், இன்லெட் வால்வும் எக்ஸாஸ்ட் வால்வும் ஆப்ரேட் ஆகுது. ரொட்டேட் பண்ணி பார்க்கணும். சுத்தமாக ஷேக்கே இல்லை. கொஞ்சம் லைட்டாக போல்டை லூஸ் பண்ணிவிட்டு ஷேக் பண்ணி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பேப்பர் கேனை தான் கேப் வைக்கணும். பாருங்கள், கரெக்டாக ஒரு பேப்பர் கேனை தான் கேப் வச்சுருக்கோம். வச்சுட்டு அப்படியே லாக் பண்ணிடணும். இன்லெட் வால்வும் எக்ஸாஸ்ட் வால்வும் அதே மாதிரி தான் கேப் வைக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கீழே தெரிகிற ரெட் கலர் பட்டனை அமுத்தி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூட பெல்ல ஆல் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். நெட்டை லாக் பண்ணிடுறோம். பாருங்கள், லைட்டாக ஷேக் பண்ணி பார்த்துட்டு ரொட்டேட் பண்ணி பார்க்குறோம். நெக்ஸ்ட்டு பேக்கிங் போட்டு ரேக்ராம் கப்பை ஃபிட் பண்ண போகிறோம். பேக்கிங்க்கு க்ரீஸோ இல்லை சலாக்கோ போட்டு ஃபிட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரேக்ராம் கப்பை கிராஸ் பண்ணி தான் உள்ளே இன்சர்ட் பண்ண முடியும். ரேக்ராம் கப்பை ஃபிட் பண்ணிவிட்டு 16 சைஸ் வாஷர் போட்டு 16 சைஸ் நெட்டு போட்டு டைட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஆயில் ஓஸை ஃபிட் பண்ணுறோம். இன்ஜின் ரொட்டேட் பண்ணி பார்க்கணும். அதில் ஆயில் வந்துச்சுன்னா தான் அந்த ஓஸை ஃபிட் பண்ணணும். ஆயில் ஓஸை ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு மேலே இண்டிகேட்டர் ஸ்டார்ட் பண்ண உடனே அந்த இண்டிகேட்டர் ரெட் கலராக வெளியே வரணும். அப்போ தான் ஆயில் சர்க்குலேட் ஆகுதுன்னு அர்த்தம். பவர் டில்லர் இன்ஜின் ஓட்டலாம். ஆயில் வரலன்னா ஸ்டாப் பண்ணிவிட்டு ஏன் ஆயில் வரலன்ட்டு செக் பண்ணி பார்க்கணும். தினமும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னே இன்ஜின் ஆயிலும் ரேடியேட்டரில் தண்ணி டீசல் இது மூணும் டெய்லியும் எவ்ரிடே செக் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி கீழே தெரிகிற ரெட் கலர் பட்டன் அமைத்தி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.